ஹாய் மக்களே, வெல்கம் டு A to Z ரியல் எஸ்டேட். நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோன்னா மேத்தானார், குன்றத்தூர் மேத்தானாரில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இதான் அந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்திங்கன்னா மேத்தானாரில் மெயின் ரோடு பக்கத்துலேயே இது ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 3 BHK தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றி நல்ல வீடுங்களாக இருக்க பகுதி தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இந்த ரோடு நேராக போனீங்கன்னா, ரைட்டில் போனீங்கன்னா மேத்தாநகர் மெயின் ரோடு வந்துடுங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வுட் டெக்ஸ்சரில் பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்சில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நல்ல பெரிய சைஸ்லேயே கார் பார்க்கிங் இருக்குங்க. ஓரளவுக்கு ஒரு டீசென்ட் சைஸ் தான் இந்த கார் பார்க்கிங்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டி பார்த்து சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா தான்ப்பா. செட்பேக் ஏரியா நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணி தந்துடுவாங்க. இங்கே ஒரு சேஃப்டி கேட்டு எஸ்எஸ்சில் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது ஹால் தான் பார்த்துட்ருக்கோம். ஹால் நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் ஹால் இருக்குது. ஒரு 12க்கு 16 சைஸில் ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்து பக்காவாக வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது என்ட்ரானோடனே இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 9 சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 77 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து அக்னி மூலையில் பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனு. இதுவும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணிடுவாங்க. நல்ல வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது படிக்கட்டு மாடியில் போனால் மாடியில் 2 பெட்ரூம் இருக்குங்க. இந்த படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூமும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட இதுவும் நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து போகணுன்னா இது வந்து படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட் போட்டிருக்காங்க. இல்லை எஸ்எஸ் ரயில் பண்ணி கொடுத்துருவாங்க. வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோவாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே மேலே வந்தோடனே இது ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இது நல்லா கொஞ்சம் ஒரு 10க்கு 10 சைஸில் இருக்குது. மேலேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பட்டி பார்த்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12 சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இதுலேயும் வந்து ஒரு டீசெண்டான ஒரு டைல்ஸ் ஒட்டி பக்காவாக அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வழியாக ஒன்று என்ட்ரானிங்கன்னா இது வந்து இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். இது நல்லா கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இது வந்து ஒரு 10க்கு 16 சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இதுவும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கொண்ட ஒரு வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டீசெண்டான ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஒரு டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஃபுல் சைஸ் பார்க்குறீங்க. எவ்வளோ நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி போகிற வழிங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு ஃபைனல் வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். லாஸ்ட் வீடியோவுக்கு சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. உங்களுக்காக தான் இந்த நிறைய வீடியோலாம் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன் எல்லா ஏரியாலையும். ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணும்னு சொல்லிவிட்டு. சப்போஸ் என்னால் முடிஞ்சால் கூட அந்த ஏரியாவில் இருக்கிற வீடுங்களாக கூட உங்களுக்கு எடுத்து டிஸ்பிளேயில் போடுவேன். ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும் வீடு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுற வீடு எதுவுமே வந்து பெருசாக வந்து வியூஸ் போக மாட்டுது. நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. பாய். See you.